நான் தான் உங்கள் திருமா. இது நம்மளோட ஒழுக்கம் கரங்கள் சேனல். ஸோ நம்ம சேனலுக்கு எல்லாரையும் ரொம்ப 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 அன்போட வரவேற்கிறேங்க. ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்களை போகலாம். ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம பயிர் செய்ய விரும்பு அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோ பார்த்துட்டு வரோம். ஸோ நேற்றும் ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துருப்போம். அதை பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை போகலாம். வாங்க நம்ம ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஸோ இதுதான் அது. அதாவது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து நட்டுட்டு போன வெங்காய செடி ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேர்க்கடலை, தென் வந்து இந்த மிளகா செடியெல்லாம் விரைச்சிருக்காங்க, அதெல்லாம் வளர்ந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இது அந்த வெங்காய செடி. ஸோ வந்து இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு சமைக்கக்கூடிய பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏதாவது சொல்கிறேன்னா, இந்த நுனி அந்த வெங்காயத்தோட அந்த தண்டு இருக்குது தெரியுமா, இலை தண்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம தண்டு தான் சாப்பிட்றோம். இது வந்து அப்படியே பழுத்து காஞ்சி போயிருக்கு பாருங்கள். ஸோ இதுக்கு மேலே இதெல்லாம் விட்டுட்டோம்னா அதெல்லாம் வீணாக பழுத்து தென் வெங்காயமே வந்து அழுகி போயிடும். கலாரி எடுக்கணும். நான் மண்வெட்டி யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ வாங்க கலாரி எடுக்கலாம். சுற்றி நம்ம பள்ளம் மாதிரி தோண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் அதை எடுக்கிறது ஈஸி. நம்ம கொஞ்சம் இது எடுக்கிறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். அது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா வந்து வேஸ்ட்டாக போயிடும் வெங்காயம். அதாவது துண்டாக வேஸ்ட்டாகலாம் போகாது, பட் துண்டாக போயிடுச்சுன்னா அதில் மண்ணெலாம் வந்துடும். தென் வந்து நம்ம அதை யூஸ் பண்ண முடியாது பயிருக்கு. ஸோ வந்து புட்டு எடுத்துட்டோம். இது வந்து சின்ன வெங்காயம் சொல்லுவோம் இல்லையா, அந்த நாட்டு வெங்காயம். ஸோ இதை போயிட்டு நம்ம வீட்டில் வச்சு பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். தென் வந்து சாம்பாருக்கு சின்ன வெங்காயத்தை வச்சு சாம்பார்லாம் செய்வாங்க. ஸோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து நாங்கள் வச்ச செடி. அதாவது நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் கழனியில் நட்டு வச்சோம் அந்த வெங்காயத்தோட செடி. இதை வந்து நாங்கள் நட்டு வச்சுட்டு இப்போ வந்து இதை பிடிக்கிட்டோம். தென் இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ஒரு வெங்காயத்தை வச்சுலாம் குழம்பு செய்ய முடியாது, பொரியல் செய்ய முடியாது. இன்னும் இருக்கிற வெங்காயத்தெல்லாம் நாங்கள் போட்டுட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு குழம்பு செஞ்சு சாப்பிட போகிறோம். தென் பொரியல் செஞ்சு சாப்பிட போகிறோம். ஒவ்வொரு வெங்காயமாக போகிறத வீடியோ எடுத்து காட்டினோம்னா டைம் தான் ஆகும். ஸோ வந்து இதெல்லாம் வந்து மற்ற வெங்காய செடிகள் இங்கே நிறையா இருக்குது. இங்கே நிறைய வெங்காயம் இருக்குது. தென் வந்து அப்படியே இப்படி போனால் ஒரே வெங்காய செடியை காட்டுன்னு நினச்சிக்காதீங்க. இங்கெல்லாம் அங்கே பாருங்கள் 2, 3, 4, 5 செடி கிட்டே இருக்குது இதுலேயே. ஸோ வந்து அடுத்த செடி இங்கே வந்து நீங்கள் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. ஒரே ஒரு செடியை வந்து சுற்றி காட்டுறேன்னு அதுக்காக மற்ற செடியை காட்டிகிட்ருக்கோம். ஸோ வந்து இது வந்து 2வது வெங்காயம். இதில் பாருங்கள் வெங்காய செடியில் அந்த மொட்டு கூட விட்டுருக்கு. நல்லா தெரியுதா பாருங்கள். சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மொட்டு விட்டுருக்கு. இது 3வது செடியை பாருங்கள், மறைக்குதுன்னு நினைக்கிறேன் நிழல். ஸோ இது 3வது செடி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தோன்னா இதுதான் வந்து வேர்க்கடலை கொடின்னு சொல்லுவாங்க. என்னடா கொடின்ற சின்னதாக இருக்குன்னா, இது வந்து செடி, வேர்க்கடலை செடி தான். ஆனால் வந்து இது வேர்க்கடலை கொடின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு கொடி வகை தாவரம் இது. ஆனால் வந்து கொடி அளவுக்கு படர்ந்து போகாது, ஒரு செடி மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து நான் இதை வந்து ஏக்கர் கணக்கில் இங்கே பயிர் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இன்னும் அது வந்து பறிக்கக்கூடிய ஸ்டேஜ் வரலை. இந்த வேர்க்கடலை கொடியெல்லாம் வந்து பறித்து அதுலேருந்து வேர்க்கடலை இருக்கக்கூடிய ஸ்டேஜ் வரல. ஸோ மேபி ஃப்யூச்சரில் அந்த பறிக்கக்கூடிய சீசன் வந்துச்சுன்னா அது பறிக்கிறது, தென் அந்த வேர்க்கடலைலாம் எடுக்கிறது, அதெல்லாம் வந்து நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ வந்து இதுதான் வேர்க்கடலை கொடி, பார்த்துக்கோங்க. தென் இது வந்து எள்ளு செடின்னு சொல்லுவாங்க. ஃபோக்கஸில் காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து எள்ளு செடி, எள்ளு இருக்குது தெரியுமா, நல்லெண்ணெய் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த நல்லெண்ணெய் இதுலேருந்து தான் வருது. தென் எள்ளு உருண்டை சாப்பிட்றேன் தெரியுமா, அந்த எள்ளு இதுலேருந்து தான் வருது. ஸோ இதை தான் வந்து எள்ளு செடின்னு சொல்லுவோம். இதையும் விதைச்சிருக்கோம் எங்கள் கழனியில். ஸோ இதுலேருந்து தான் இந்த இது இருக்குது தெரியுமா, எங்கடாரு இதுதான் வந்து எள்ளோட அந்த காய், எள்ளு காய். இதை தான் வந்து அந்த எள்ளெல்லாம் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து பெருசானதுக்கப்புறம் முத்தின ஸ்டேஜ்னா, முத்தினதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போயிட்டு காய வச்சு அதுக்குள்ளே தான் அந்த எள்ளு இருக்கும். அதை எடுத்து செக்காடுவோம். ஸோ அதுக்குள்ளே எப்படி இருக்குன்னா இங்கே பாருங்கள், இதுதான் அந்த எள்ளு. இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது தெரியுமா, இதுதான் எள்ளு. இது முத்தின ஸ்டேஜ் வந்ததும் தென் காஞ்சி இருந்துச்சுன்னா அது இந்த கருப்பு இல்லைன்னா காஃபி கலரில் மாறிடும். ஸோ அதை வந்து நம்ம சமையலுக்காகவும் தென் செக்காடி எண்ணெய்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் எள்ளு செடி. இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது எப்படி இருக்குது, தென் கடகா செடி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கெல்லாம் ஓனர் யார் தெரியுமா, இது இங்கே பாருங்கள், இவர் தான் ஹரிஷ்குமார். நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பப்பாளி பழத்துக்கும் தேங்காய்க்கு அடிச்சுக்கிட்டார் தெரியுமா, இவர் தான். என்னோடய சொந்த தம்பி தான், என்னோடய சித்தப்பா பையன். எங்களோட கழனி தான். ஸோ எங்கள் சித்தப்பா இவருக்கான் தெரியுமா, இவரோட அப்பா, இவர் சித்தப்பா தான் இந்த கழனியெல்லாம் பார்த்துக்கிறாரு. ஸோ அவர் தான் இதெல்லாம் விதைச்சார். ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து இதெல்லாம் நான் ஏன் காட்டுறேன்னா, எங்கள் பரம்பரை, அதாவது எங்கள்
ஃபேமிலி வந்து பரம்பரையாக வந்து விவசாயத்தை விடாமல் நஷ்டம் இருந்தாலும் பல லாபம் இருந்தாலும் அதை பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ அதை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இதெல்லாம் வீடியோ எடுத்து காட்டுறேன். ஸோ வாங்க நெக்ஸ்ட் விஷயத்துக்குள்ளே போகலாம். ஸோ இது என்னடா அது தமத்துண்டு பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குன்னு கேட்கலாம். ஸோ இதுதான் வந்து பாதாம் செடி, அதாவது நாட்டு பாதாம். நம்ம சாப்பிட்ற அந்த பெரிய பெரிய கொட்டை இருக்குன்னு தெரியுமா, அந்த பாதாம் கிடையாது. நம்ம ஊர் நாட்டில் விளையக்கூடிய பாதாம்னு சொல்லுவாங்க. அந்த பாதாம் வந்து சின்னதாக இருக்கும். ஸோ வந்து இதுதான் அந்த பாதாமோட தோல். ஸோ நான் பாதாம் கொட்டை கடிச்சு அதை உடச்சி அதுலேருந்து பருப்பு எடுத்து காட்டுறேன். ஸோ இதுதான் அந்த பாதாமோட செடி. ஸோ செடி எப்படி இருக்குன்னா மரம் எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஸோ அப்படியே இருங்க, போய் காட்டுறேன், வாங்க மரத்தை பார்க்கலாம். வந்து அந்த பாதாம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஊர் நாட்டில் விளையக்கூடிய நம்ம நாட்டுப்புறத்தில் விளையக்கூடிய பாதாம் மரம், இந்த இதில் தான் பாதாம் காய் வந்து காய்க்கும். ஸோ இது வந்து நான் சின்ன குழந்தையாக இருக்கும் போதுலேருந்து இந்த பாதாம் மரம் வந்து இங்கே இருக்குது. அதாவது இந்த சின்ன குழந்தைலேருந்து இந்த மரத்தை நான் பார்த்துட்ருக்கேன். இதுலேருந்து நிறைய பாதாம் கொட்டைகளை எடுத்து அதை நறுக்கி அதுலேருந்து பாதாம்லாம் நான் சாப்பிட்ருக்கேன். ஸோ வந்து இதுதான் பாதாம் மரம், செம்மையாக இருக்கும் அந்த மரம். இதை வந்து வீட்டாண்ட ஷோக்காக நம்ம வளர்க்கலாம். ஸோ வாங்க ஒரு பாதாம் கொட்டையை நறுக்கி அதுலேருந்து பாதாம் சாப்பிடலாம். ஸோ வந்து நம்ம ஹரிஷ்குமார் வந்து ஒரு பாதாம் கொட்டையை தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. அதை வந்து இப்போ நறுக்க போகிறாரு. பார்த்து நசுங்க ஹரிஷ்குமார், கொயாமையான்னு கையில் போட்டுன்னு நாய்க்குட்டி மாதிரி கதற போகிறீங்க. ஸோ நறுக்கிட்டாரு, அது உள்ளே பாருங்கள். ஸோ அதை காட்டுங்க ஹரிஷ்குமார். இதுதான் வந்து நாட்டு பாதாம்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம சாப்பிட்ற பாதாம்லாம் வந்து ரொம்ப கனமாக இருக்கும். இது வந்து ஒரு நல்லா இருக்கும், மெலிசாங்க பாருங்கள், தமத்தோண்டு தான் இருக்கும். இதை சாப்பிட்லாம். அந்த பாதாமோட இதில் இருக்கிற அந்த இந்த சத்து ப்ரோட்டீன்ஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகம். இதை வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஸோ நான் வந்து நிறைய டைம் சாப்பிட்ருக்கேன். இந்த நிறைய டைம் எங்கள் கழனிக்கு வரும்போது சாப்பிட்ருக்கேன். இங்கே பாருங்கள் ஒரு பெரிய பாதாம் செடி இருக்குது. அதை போட்டு அதை வேணாம், இங்கே இருக்கட்டும். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோ வந்து தென் வந்து இதுக்கப்புறம் பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரே நாள் எடுத்தது. ஸோ வந்து நிறைய பேர் கேட்கலாம், ஏன்டா வந்து 2-3 நாள் வீடியோ போகிறப்போ ஒரே கலர் ஷர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்கலாம். ஸோ வந்து நான் ஒவ்வொரு நாள் எடுக்கிற வீடியோ கிடையாது. இது ஒரு 4-5 நாளைக்கு சேர்த்து வந்து ஒரே நாள் வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ வந்து அதை வந்து 10 நிமிஷமாக கன்வெர்ட் பண்ணி எடிட் பண்ணி போடுறதுனால தென் வந்து ஒரே கலர் ட்ரெஸ்ஸை வந்து உங்களுக்கு கண்டினியூஸ் தெரிகிற மாதிரி இருக்கலாம். ஸோ வந்து நான் ஒரே ஷர்ட்டை வந்து 3 நாள் 4 நாள் போட்டுலாம் வீடியோ எடுக்கல. ஒரே நாள் எடுத்த வீடியோவை 3 நாள் போடுறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி தெரியும். ஸோ வந்து சொன்னேன். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த பாதாம் செடி பார்த்தோம், வெங்காய செடி, தென் இந்த வேர்க்கடலை, எள்ளு செடிலாம் பார்த்தோம். ஒரு சூப்பரான ஒரு சத்தான ஒரு செடியை பார்க்க போகிறோம். இந்த ஹெல்த்தியான ஒரு செடியை பார்க்க வரும். அந்த செடியில் ஒரு கீரை வகை செடி. ஸோ அது என்ன கீரைன்னா வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோ பச்சையாக இருக்குது, பார்க்கவே செம்மையாக இருக்குது. நான் இந்த இடத்துல தான் இருக்கேன். ஸோ வந்து நான் இன்றைக்கி சொன்ன வந்தாலே அந்த சூப்பரான செடி அது. இதுதான் என்ன செடின்னா, இது வந்து இந்த மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த செடி தான். ஸோ வந்து என்னடா மணத்தக்காளி கீரைன்னா, இப்போ நான் இந்த மணத்தக்காளியை காட்டுறேன் பாருங்கள். ஒரு 2 தக்காளி இருக்குது இதில். தென் வேறு எதனா செடியிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இதை பாருங்கள், இதுதான் மணத்தக்காளி. தென் வந்து குட்டி குட்டியாக இருக்கும், தக்காளி மாதிரி தான், ஆனால் அந்த ஊதா கலரில் குட்டியாக இருக்கும். இது வந்து ஒரு செம்பழமாக இருக்குது. இது ரொம்ப ஹெல்த்தான ஒரு பழம்னே சொல்லலாம். இது வந்து இந்த பழம் மட்டும் கிடையாது, இந்த ஹோல் செடியே வந்து ஒரு மருத்துவ குணம் மிக்கது. நீங்கள் போயிட்டு எந்த ஒரு டாக்டர் எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நீங்கள் கேட்டாலும் கண்டிப்பாக வந்து பெரியவங்களை வந்து சின்னவங்க வரைக்கும் அந்த மணத்தக்காளி கீரையை வந்து சமைச்சு சாப்பிட சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தான ஒரு தாவரம் இது. ஸோ வந்து இது வந்து ஒரு பெரிய செடி. இந்த இலைங்கள்லாம் வந்து கீரைங்கள்லாம் செம்மையாக இருக்கும். குழம்பு செஞ்சு எங்கள் வீட்டில் வந்து துவரம் பருப்பு போட்டு நல்லா அந்த கீரையை வேக வச்சு அதில் போட்டு பருப்பு கடைஞ்சி அந்த கீரை குழம்பு செஞ்சு கொடுப்பாங்க. செம்மையாக இருக்கும். நிறைய டைம் சாப்பிடுவோம். ஸோ நீங்களும் சாப்பிடுவீங்களா? ஓகே. ஸோ இப்போ சாப்பிட்லாம். நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள். இப்போ வந்து இது கேமராமேனுக்கு தர போகிறோம். கேமராமேன் பாப்பாவுக்கு எப்படி பாருக்கு, எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. இப்போ நம்ம ஹரிஷ்குமாருக்கு தர போகிறோம். சாப்பிடுங்க ஹரிஷ்குமார். நான் திறன் முறை வச்சுருக்கேன் மூஞ்சியா. நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது. ஸோ செம்படமாக இருக்கிறதுனால கருப்பாக தான் இருக்கும். ஸோ வந்து இந்த மணத்தக்காளி செடி எப்படி இருக்குது, ஏன்னா இதுக்கு ஏன் காட்டுறேன்னா, சில பேர் வந்து இதை பார்த்துருக்கிறதுக்கு சான்சஸ் கிடையாது. சிட்டி சைடு இருக்கிறவங்கலாம் மணத்தக்காளின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதுதான் மணத்தக்காளி செடி. இதோட கீரை பாருங்க. அது என்ன போட்டா சாப்பிடு, பச்சையாக சாப்பிடு. இங்கே பாருங்க, இந்த ஹரிஷ்குமார் அதை பச்சையாக சாப்பிட்றாரு. பச்சையாக சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்து தான். என்னடா உண்மையில சாப்பிட்ட துப்பிட்டான். ஸோ வேறு எல்லாம் ரொம்ப பிடிப்பாக இருக்கும், போட்டாலும் வராது. ஸோ வாங்க நெக்ஸ்ட் விஷயத்துக்குள்ளே போகலாம்.